ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் பூ. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஹேண்ட் ஃபீடிங் ஃபார்முலா லாஸ்ட் வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா 1/4 கிலோ 250 கிராம் இருக்குன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, சேம் அதே தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 500 கிராம். 1/4 கிலோவில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பவுச்சில் கொடுப்பாங்க. பவுச் ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணி அந்த மாதிரி தருவாங்க. நம்ம பவுச்சில் வரதை எடுத்து ஏதாச்சும் நம்ம ஒரு டப்பாவில் கொட்டி வச்சுக்கிற மாதிரி, மீதி ஆகிறத கொட்டி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். பட் 1/2 கிலோவில் வந்து பார்த்தீங்கன்னா சேம் அதே மாதிரி தான். பட் அவங்களே டப்பா தந்துடுறாங்க, பாக்ஸ் பீஸ் மாதிரி. ஓப்பன் பண்ணால் உள்ளே ஃபுல் சீல்டு. ஸோ இது ஓப்பன் பண்ணிட்டாலும் உள்ளே ஒரு கவரில் தான் பேக் பண்ணி வச்சுருப்பாங்க. அந்த கவரை நம்ம ஓப்பன் பண்ணி எடுத்துக்கிட்டு மீதி இருக்கிறத இப்படி நம்ம லாக் பண்ணி வச்சுக்கலாம். நான் கொஞ்சம் ஓப்பன் பண்ணி பார்த்தேன், அதோட இது ஓகேவா. இது வந்து பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ வந்து பார்த்தீங்கன்னா இது எக்ஸ்பிரி டேட்லாம் இருக்குது. 18 மாதம் இருக்குது. அதாவது மேனுஃபேக்சரிங் டேட்லேருந்து 18 மாதம் இருக்குது. அதே போல் அது ஓப்பன் பண்ணிட்டோம் அப்படின்னா ஒரு 6 மாதம் வரையும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு இல்லை ஓகேவா. இது என்னென்ன பேர்ட்ஸ் கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காக்டைல், கன்யூர், ஸ்மால் கன்யூர்ஸ், ஆஃப்ரிக்கன் கிரே பாரட், அதே போல் பஜ்ஜீஸ், ஆஃப்ரிக்கன், அது மாதிரி எல்லா ஃபின்ச்சஸ் எல்லா பேர்ட்ஸுக்குமே கொடுக்கலாம். மெக்கா வரையும் எல்லா பேர்ட்ஸுமே கொடுக்கலாம், எந்த ப்ராப்ளமும் இல்லை. ஒமேகா 3 கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணியிருப்பாங்க. எல்லா பேபி பேர்டுக்குமே நம்ம கொடுக்கலாம், டெம்பரேச்சர் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு. சரிங்களா, இது வந்து 1/2 கிலோ. ஸோ அடுத்தது இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா 700 கிராம். அது வந்து 1/2 கிலோ, அதாவது 500 கிராம். லாஸ்ட் டைம் வீடியோவில் பார்த்தது வந்து 250 கிராம். இது வந்து 700 கிராம். ஸோ 3 விதமாக இவங்க வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்காங்க. 3 பேக்காக இருக்குது ஓகேங்களா. இந்த 3 பேக்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டிஃப்ரெண்ட் அப்படின்னா, குவான்டிட்டி மட்டும்தான் டிஃப்ரெண்ட்டு. மற்றபடி உள்ளே இருக்க அந்த இன்க்ரீடியன்ஸ்லாம் எதுவுமே டிஃப்ரெண்ட் கிடையாது, எல்லாம் ஒன்று தான். சரிங்களா, அதாவது அவங்கவுங்க தேவைக்கு ஏற்ற போல், அதாவது ஒரு பேர்டு 2 பேர்டு வச்சுருக்கவங்க 1/4 கிலோ, அதாவது 250 கிராம் வாங்கிப்பாங்க. நல்லா ஒரு ஃபார்மாக வச்சுருக்கவங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பாக்ஸாக வாங்கிப்பாங்க. ஸோ அதுதான் டிஃப்ரெண்ட், வேறு ஒன்றும் இல்லை ஓகேவா. இதே போல் அடுத்து ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். இதனுடைய பர்ச்சேசிங் லிங்க்லாம் கீழே டிஸ்கிரிப்ஷனில் அமேசான் பர்ச்சேசிங் லிங்க்கு ப்ளஸ் ஃப்ளிப்கார்ட் பர்ச்சேசிங் லிங்க்கு, வாட்ஸ்அப் லிங்க்கு ப்ளஸ் காண்டாக்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். தேவைப்படுறவங்க அதை இது பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா, ப்ளஸ் அதனுடைய ஹேண்ட் ஃபீடிங், அதாவது இந்த ஃபீட் பண்ணுறதுக்கான ஸ்பூன்ஸ் பற்றி நான் சொல்லியிருப்பேன். ஸ்பூன்ஸுக்கான லிங்க்கும் கீழே கொடுத்துக்கிறேன். சரிங்களா, இப்போ ப்ளஸ் காண்டாக்ட் நம்பரில் எல்லாம் பார்த்து வாங்கிக்கோங்க. தேங்க்யூ.